மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 10 நாளாக எனக்கு கொஞ்சம் வறட்டு இருமல், அது காற்றால் எழுந்திரிச்ச உடனே ஆரம்பிக்கும், நைட்டெல்லாம் இருக்கும், நடுவில் பேசவே முடியாது, ஒரு லைன் பேசினா உடனே இருமல், அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன். 2 நாள் முன்னாடி கூட தாமரை டிவிக்கு ஒரு பேட்டி கொடுக்கும்போது இப்படி தான் பயங்கரமான வறட்டு இருமல். மெயினாக நான் இந்த ரெம்டெசிவிர் வாங்கி கொடுக்குற கோவிட் வாலண்டியர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கொஞ்சம் நெருங்கி பழகினதால் 2வது நாளே கொஞ்சம் டவுட் இருந்ததால் கோவிட் டெஸ்ட்டும் கொடுத்துட்டேன். தேங்க்ஃபுல்லி நெகட்டிவாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன மாத்திரை சாப்பிட்டாலுமே இந்த இருமல் மட்டும் குறையல. மற்றபடி இந்த கோல்டு காஃப் அதெல்லாம் அந்த கோல்டோர் இந்த காஃப் போயிடுச்சு, கோல்டு போயிடுச்சு. பட் அந்த ட்ரை காஃப் மட்டும் குறையவே இல்லை. என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு வீட்டு வைத்தியம், கை வைத்தியம் ஒன்று சொன்னார். உண்மையிலே ரொம்ப எஃபெக்டிவ். இன்ஃபேக்ட் அது நேற்று தான் நான் பண்ணேன். நேற்று தான் இது வரைக்கும் 2 தடவை பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மார்னிங் ஒரு தடவை, ஸோ 3 தடவை தான் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக 4 நாள் பண்ணணுமா. இந்த 3 தடவை பண்ணதுலேயே இவ்வளோ நேரம் நான் பேசிகிட்டு இருக்கேன் பாருங்களேன், இருமலே வரல. என்ன காரணம் அப்படின்னா அந்த வறட்டு இருமல் போயிடுச்சு மொரலஸ். பட் அந்த ஒரு லைட் இரிட்டேஷன் இருக்குது. அது அநேகமாக இந்த 4 நாள் அந்த ஆவி பிடிச்சேன்னா போயிடும். இந்த ஆவி பிடிக்கிற மெத்தடாலஜி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்ன்றதை நம்ம பார்த்துருவோம். தேவைப்படுற இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு 1/4 லெமன், ஈவன் ஆஃப் கூட வேண்டாம், ஒரு 1/4 லெமன், ஒரு துண்டு இஞ்சி, அந்த இஞ்சி நல்லா கொஞ்சம் நசுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி வேப்பிலை, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதுதான் தேவைப்படுற இன்க்ரீடியன்ஸ். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஒரு 4 டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சா போதும். இந்த 4 டம்ளர் தண்ணியில் அதாவது இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே அதுக்குள்ளே போட்டுடலாம். 4 டம்ளர் தண்ணி போதும். நல்லா லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டுட்டு அது நல்லா கொதி வரணும். குடும்பம் வரைக்கும் சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்த உடனே அதை இறக்கிட்டு அதுலேருந்து தான் நம்ம இந்த ஆவி பிடிக்கணும். ஸோ இப்போது அந்த சுடுதண்ணி அதில் நம்ம போட்ட இன்க்ரீடியன்ஸ் இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு இல்லையா. இப்போ ஆவி பிடிக்கணும். ஆவி பிடிக்கிறது எல்லாருமே சர்வசாதாரணமாக மேலே ஒரு துண்டு மட்டும் போட்டு ஒரு பெட்ஷீட் போட்டு உள்ளே போய் அப்படி அதை மூச்சு மட்டும் பிடிச்சிட்டா போகுதுன்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. அதுக்கும் ஒரு சில மெத்தடாலஜி இருக்குது. முக்கியமாக இந்த த்ரோட்டு, இந்த நோஸ், இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சில பகுதிகளை நீங்கள் போடுற வேக்சினோ மருந்தோ போய் தொடுறதே கிடையாது. ஸோ அதனால் ஒரு வீக்கான ஸ்டேஜ்லேயோ இல்லை எங்கேயாவது ஒரு வைரஸோ இல்லை ஏதாவது, அது கொரோனா வைரஸாகவும் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு சாதா வைரஸாகவும் இருக்கலாம், ஏதோ ஒரு மியூட்டன்ட் அங்கே உங்களுக்கு உயிரோட தான் உட்காந்துருக்கும். ஏன்னா இந்த இடம் நீங்கள் போடுற, அதாவது உங்களுக்கு பின்னாடி அந்த த்ரோட்டில், அங்கே மூக்கில், அங்கே உங்களுக்கு எந்த மெடிசனுமே போய் அங்கே ஒர்க் பண்ணுறது இல்லை. ஸோ ஆவி பிடிக்கிறது தான் பெஸ்ட்டு. அதுவும் இந்த மாதிரி இப்போ இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் போட்டு பிடிக்கிறோம் இல்லையா, இந்த ஆவி பிடிக்கிறது. ஸோ இதை பிடிக்கிற மெத்தடாலஜி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம அந்த ஆவியை வாய் வழியாக இழுக்கலாம். அப்படி இழுத்து அந்த வாயை மூடிட்டு மூக்கு வழியாக விடணும். இது ஒரு 5 தடவை பண்ணும், குறைஞ்சது 5 தடவை பண்ணும். அதே மாதிரி மூக்கு வழியாக 2 மூக்கு வழியாகவும் இழுத்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்புறம் வாய் வழியாக விடணும். இது ஒரு 5 தடவை. அதுக்கப்புறம் இந்த ஒரு பக்கம் மூக்கை மூடிக்கிட்டு இந்த பக்கமாக இன்ஹேல் பண்ணணும். இதுக்குள்ள க்ளோஸ் பண்ணி இதை இன்ஹேல் பண்ணுங்கள், இதில் விடுங்க. திருப்பி இந்த பக்கம் இன்ஹேல் பண்ணுவோம், இதை க்ளோஸ் பண்ணிட்டு இதை இன்ஹேல் பண்ணி இதை விடுங்க. ஸோ இது ஒரு 5 தடவை. ஸோ மொத்தம் 5 × 4 20 தடவை இதை பண்ணணும். இதை மட்டும் நீங்கள் ஒரு 4 நாளைக்கு பண்ணிங்கனாலே உங்களுடைய த்ரோட்டில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் போயிடும். உங்களுக்கே நல்ல ஒரு பயங்கரமான ஒரு புத்துணர்ச்சி தெரியும். ஏன்னா இப்போ லிவிங் எக்ஸாம்பிள் நான் தான். இது டெஸ்டட் அண்ட் ப்ரூவன் மெத்தட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ நான் லைவாக உட்காந்துருக்கிறேன். 2 நாள் முன்னாடி கூட ஒரு பேசவே முடியாத மாதிரி பேச ஆரம்பித்தாலே இருமல் வரும். ஃபோனில் பேசினவங்க நிறைய பேர் கேட்பாங்க, என்னங்க இருமிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ட்ரை காஃபுங்க எல்லா மெத்தடாலஜியும் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இந்த மெத்தடாலஜியை பண்ணப்புறம் இவ்வளோ நேரம் என்னால் எந்த வித இருமல் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பேச முடியுது. ஸோ மக்களே, இது நல்ல ஒரு ப்ரூவன் மெத்தட். இது தயவு செஞ்சு வாரத்தில் இந்த 4 தடவை பண்ணிட்டீங்கன்னா அடுத்து உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக மந்த்லி ஒன்ஸ் பண்ணால் நல்லது. ஸோ உங்களுடைய நேசல், உங்களுடைய த்ரோட் இது எல்லாமே கிளியர் ஆகிடும். கிளியர் ஆகிடுச்சுனாலே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொரோனாவுக்கும் இது நல்ல ஒரு இதுவாக சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் ஆவி பிடித்தல் வாரமே நடந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம எல்லாருமே ஆவி பிடிப்போம், நம்மளுடைய த்ரோட்டு நேசல் இதெல்லாம் கிளியராக வச்சுக்குவோம். கூடிய சீக்கிரமே நம்ம கொரோனாவை வெல்வோம். இந்த நாடு சுபிட்சம் அடையும். ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.